Hi friends, welcome back to my channel. நீங்க இப்போதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள bell ஐகானையும் கிளிக் பண்ணுங்க so that நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன்ல உங்களுக்கு வரும். இன்னைக்கு நீங்க பார்க்க போற வீடியோன்னு பாத்தீங்கன்னா இப்போ கனடால ஒரு 2 டேஸா ரொம்ப அதிகமாட்டு ஒரு ஸ்னோ ஸ்டார்ம் வந்து வந்துருச்சு. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்ததே இதுதான். நான் லாஸ்ட் இயர் கூட இந்த மாதிரி இல்ல. எங்கேயுமே பல வருஷத்துக்கு அப்புறமாட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டோர்ம் வந்து வந்திருக்கு. ஆக்சுவலி 2000ல வந்து இந்த மாதிரி வந்துருந்துச்சான். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப அதிகமாட்டு அரௌண்டு 60 சென்டிமீட்டர் கிட்ட ஸ்னோ வந்து பொழிய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நைட்லேருந்து ஸ்டார்ட் ஆனனால காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப ஸ்னோ பொழிஞ்சனால கவர்மெண்டாலையும் அதை வந்து உடனே க்ளீன் பண்ண முடியலை. ஓகேவா, எனக்குமே பார்த்தீங்கன்னா கிளியராக வெளியே என்ன நடக்குன்னு எனக்கு ஆக்சுவலாக தெரில. நான் மார்னிங் வந்து 9:30 இருக்கும். அப்போ தான் எனக்கு ஹஸ்பண்ட் கால் பண்ண தான் தெரியும் இப்படி வெளியே வந்து இந்த மாதிரி எல்லாமே ஸ்டக் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் ரொம்ப நேரமாக எனக்கு வந்து டோர் கூட ஓப்பன் பண்ண முடியல. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அப்புறம் ஓப்பன் பண்ணியிருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்னோ. வெளியே பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த முட்டு அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைம்லவே 20 சென்டிமீட்டர்லேயே எனக்கு அந்தளவுக்கு ஆயிடுச்சு. அப்புறம் போக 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 பார்த்தீங்கன்னா 50-60 கிட்டலாம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஹெவியாகிட்டு. ஸோ யாராலுமே வெளியே கிளியர் பண்ண முடியல. பஸ்ஸு ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறம் கார்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் மடங்கு சார்ஜ் அதிகமாகிட்டு. ஏன்னா ஒர்க் போகிறவங்க எல்லாருமே இருக்கிறனால டிமாண்ட் அதிகமாகிட்டு. ஸோ $12 நீங்கள் டேக்ஸுக்கு பே பண்ணிங்கன்னா அரௌண்டு $50 அந்தளவுக்கு டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா டிமாண்ட் அதிகமாக காஸ்ட் வந்து ரொம்ப போயிட்டே இருந்துச்சு. அந்தளவுக்கு அன்றைக்கி வந்து ரொம்ப பிஸியாட்டு என்ன சொல்கிறதுக்கு ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டே தான் அன்றைக்கி. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்தளவுக்கு இருக்கோன்னு. வெளியே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஆயிடுச்சு. ஆக்சுவலி இங்கே ஸ்னோ வந்துருச்சுன்னா அதை வந்து எல்லாருமே மறுநாள் வந்து கிளியர் பண்ணி ஒரு விதமான சால்ட் உண்டு, அது போட்டால் தான் நம்ம காலெல்லாம் ஸ்லிப்பர் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா ஸ்லிப்பரியாக இருக்கும். ஓகேவா, அது நமக்கு எங்கள் கொரியரோ இல்லைன்னா யாராவது வீட்டுக்கு வரவங்க மேபி அதில் வந்து வலிக்கு விழுந்து ஏதாவது ஆக்சிடெண்ட் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து எந்த வீட்டில் இப்படி ஆயிருக்கோ அவங்க மேலே வந்து கேஸ் போட்டு எவ்வளோ டாலர் வேணாலும் அவங்க வந்து வாங்கிக்கலாம். அந்த மாதிரிலாம் எங்கள் ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒன் டைம் ஸ்னோ வந்து இப்படியெல்லாம் கவர் ஆகிட்டுனா மறுநாள் வந்து எல்லாமே டோட்டலாக க்ளீன் பண்ணிடுவாங்க. பட் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரு. அதுவும் மறுநாள் வந்து கிளைமேட் எப்படி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக விண்டு காற்று. இந்த ஸ்னோ வந்து இப்போ இன்னும் அழுறாங்கல்ல, இது அங்கே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்னோ பெய்யும் போதே அதை எடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் அது வந்து லைட்டாக சால்ட்டு மாதிரி தான் இருக்கும். ஓகேவா, அந்த உப்பு பவுட்ரு சால்ட் இருக்குல்ல, ஸோ அள்ளும் போது ஈஸியாக வந்துடும். இது விண்டு காற்று ரொம்ப அடித்து அது வந்து ஃப்ரீஸாக மாறிட்டுனா கட்டி ஆகிட்டுனா அது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனாலேயே மறுநாள் அந்த மாதிரி வெதர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தனால சில பேர் பார்த்திங்கன்னா நைட்டே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு க்ளீன் பண்ணலைன்னா அது ரொம்ப கஷ்டமாயிரும்னு சொல்லிட்டு வெளியே இருந்த ஆட்கள் பே பண்ணியெல்லாம் எடுத்து ரொம்ப இதாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நான் அப்புறம் அன்றைக்கி நைட்டு டியூட்டிக்கு போகும்போது எடுத்த வீடியோ நான் ஆட் பண்ணியிருப்பேன். இந்த ரோடு எப்படி இருக்குது, நிறைய பஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஸ்டாப் ஆயிடுச்சு. சில பஸ் எல்லாம் அப்படி மூவ் பண்ணக்கூட முடியல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நைட்டுமே நிறைய இடத்துல கவர்மெண்ட்லேருந்து அந்த அதுக்குன்னு ஒரு வெஹிக்கிள் உண்டு, அதை வச்சு ஸ்னோ எல்லாமே கிளியர் பண்ணி எல்லா இடத்துலையுமே சால்ட் போட்டுருவாங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்லாம் போகும்போது அந்த ஸ்லிப் ஆயிரும்னு சொல்லிட்டு சால்ட்லாம் போட்டாங்க. ஸோ ஒரு நாளே மோஸ்ட்லி பாதி இடத்த கிளியர் பண்ணி கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டையும் அவங்க நார்மலாக கொண்டு வந்துட்டாங்க. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆக்சுவலி எங்கள் வீட்டுக்கு வர வழி. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து இறங்கி
எங்கள் வீட்டுக்கு வர வழி. இது வந்து ரக்ஷன் அப்பா வந்து டியூட்டி போயிட்டு வரும்போது எடுத்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இது வந்து 2 பக்கமும் ஏதோ வண்டியாக சம்திங் ஏதோ வச்சு இழுத்துட்டு போயிருக்காங்க. அதனால் அதில் நடந்து வரதுக்கு ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா நமக்கு முட்டுக்க மேலே அது உள்ளே போயிட்டு வரனால கஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஸ்னோவில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகிறது எப்படின்னா, கீழே விழுந்தாலோ இல்லைன்னா நமக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகிட்டுனா அது வந்து ரொம்ப கஷ்டம். இந்த ஸ்னோ டைமில் நிறைய கனடா நமக்கு இந்த மாதிரி ஸ்னோ அதிகமாக இருக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வரக்கூடிய பிரச்சனையே ஃப்ராக்சர் தான். ஏன்னா ஸ்லிப்பாகி கீழே விழுந்து போன்ஸில் தான் அடிபட்டு, அது ரொம்ப ஐஸில் விழுறது வந்து நார்மலாக கிடையாது. ஸ்கேட்டிங்லலாம் விளையாடும் போது அது ரொம்பவே ஒரு பெயின்ஃபுல், ரொம்ப ஒரு சீரியஸ் இன்ஜுரியை வந்து காஸ் பண்ணிடும். ஸோ இந்த ஸ்னோ வந்து எல்லாருக்குமே ரொம்ப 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 ஒரு டிஃபிகல்ட்டாக இருந்த டைமு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு. இது வந்து நைட்டு வந்து இந்த க்ளீன் பண்ணேன்னு சொன்னாங்கல்ல அவங்க எல்லோரும், அதுதான். இது வந்து 2 கார் இருக்கனால ஒரு காரை க்ளீன் பண்ணி வெளியே இருந்த ஸ்னோ எல்லாமே இதை பார்க்கறதுக்கு ஏதோ நமக்கு என்ன சொல்ல ஒரு குகை அந்தளவுக்கு ஸ்னோ இதாக இருக்குது. இது வந்து டியூட்டிக்கு போகும்போது எடுத்த வீடியோ தான், போகிற வழியில் எடுத்த வீடியோ. Too much snow and this, but when I came after that, okay, this is first time snow like this, yeah. Okay. 40-50 centimeter. இது டியூட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊபர் தான் புக் பண்ணி போயிருந்து. ஸோ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க டிரைவர். 2000 தான் இந்த மாதிரி வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் இப்படி பார்க்குறோம். அவர் வந்துமே இதான் ஃபஸ்ட் டைம் அவங்க இப்படி பார்க்குறது. இது இப்போ பார்த்தா தெரிஞ்சிருக்கும், சைடில் வந்து ஒரு வெஹிக்கிள் வந்து ஸ்னோ எடுக்குது. இது வந்து கவர்மெண்ட்லேருந்து நைட் டைமில் ரோடெல்லாம் கிளியர், இது வந்து பெருசாக இருக்கும். அது வந்து ஒரு பெரிய ரோடு சென்டரில் வந்து க்ளீன் பண்ணுறது. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த லாங் டேர்ம் கேர் அந்த இதில் வந்து இப்படி கிளியர் பண்ணுறேங்க. ஏன்னா மறுநாள் ஷிஃப்ட்டுக்கு டியூட்டிக்கு ஸ்டாஃப் வரணும் போகணும் அப்படி இருக்கும். ஏதாவது எமர்ஜென்சின்னா நம்ம கிளைண்ட்ஸை வந்து வெளியே கூட்டிகிட்டு போகணும். அதுக்கு வந்து கொஞ்சமாவது நமக்கு வந்து இடம் இருக்கணும். ஸோ அதுக்காக அங்கே உள்ள ஸ்டாஃபே தான் சின்னதாக ஒரு பாத்வே மாதிரி போட்டாங்க, நம்மளோட சேஃப்டிக்காக. அப்புறம் இது வந்து ரொம்ப பெரிய ஒரு இது, அதனால் வெளியே இருந்த ஆட்களை கூப்பிட்டு நைட்டு கிளியர் பண்ணிட்டாங்க. 2 பேர் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. இது மறுநாள் மார்னிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சில இடத்துல க்ளீன் பண்ணிட்டாங்க, சில இடம் வந்து சில கார் அது எதுவுமே க்ளீன் பண்ண முடியல. கொஞ்சம் க்ளீன் பண்ணி கிளியர் பண்ணாமல் அப்படி வச்சுருந்தாங்க. Okay. Good job. அப்புறம் எங்கள் வீட்டு முன்னாடியுமே நிறைய இருந்துச்சு, அதை க்ளீன் பண்ணோம். அதனால் மறுநாள் தான்
க்ளீன் பண்ணாங்க. க்ளீன் பண்ணும்போது ரக்ஷனும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணி, அவனுக்கு நம்ம என்ன ஒர்க் பண்ணாலும் அதில் வந்து அவனோட இன்வால்மெண்ட்டும் இருக்கணும்னு நினைப்பான். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவனை ஒரு சோம்பேறித்தனம் பட்டுட்டு நான் பண்ண மாட்டேன்னு சொல்லாமல் என்ன ஒர்க் நம்ம பண்ணாலும் ஐ டூ இட்னு சொல்லிட்டு அவனும் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவான். ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க இங்கே உள்ள ஸ்னோ எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.